வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சந்தோஷத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நான் புதுசாக ஐஃபோன் வாங்கியிருக்கிறேன், அதுவும் ஐஃபோன் 14. இது என் ட்ரீம். எல்லாருக்குமே ஐஃபோன் பாவிக்கணுமென்றது ஒரு ட்ரீமாக தான் இருந்தது. எனக்கும் ரொம்ப நாள் ட்ரீமாக இருந்தது, ஒரு ஐஃபோன் வாங்கி அது எப்படி இருக்குமென்று சொல்லி அதை பாவிக்கணுமென்று சொல்லி ரொம்ப நாள் கனவாக இருந்தது. அதுக்கு இப்போ தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிது. அந்த அன்பாக்ஸ் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எந்த சந்தோஷத்தையும் நீங்களும் உணருங்கோ. நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறேன்னு இந்த வீடியோவிலேயே உங்களுக்கு தெரியும். பாருங்க, வீடியோ ஒழுங்காக எடுக்க இல்லை, ஃபோனை கேமராவை தலைகளாக பிடிச்சி ஏதோ எடுத்துட்டேன். ஆனால் அந்த வீடியோவை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எனக்காக ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துருங்கோ என் ஐஃபோன் 14. ஓகே உறவுகளே, நான் வாங்கின ஃபோனை பார்த்துருப்பீங்க. பிளாக் கலர் ஃபோன் வாங்கினேன். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். See you next video. Thank you. Bye.